ஹலோ கைஸ், நல்லோ டிடிஸ். இன்றைக்கி டேட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்குறவங்க இந்த வண்டி வாங்கின கொஞ்ச நாள் என்ஜினில் வந்து டிக்கி டிக்கி டிக்கின்னு சவுண்டு வருது, ட்ருன்னு சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுண்டை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியாமல் என்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராமில் கேட்குறீங்க. ஆக்சுவலாக அதை பற்றி நான் வந்து ஒரு 2 டைம் வீடியோ போட்டுட்டேன், ஒரு 2 டைம் ஷார்ட்ஸும் போட்டுட்டேன். அது ஒன்றுமே இல்லை கைஸ், டேப்பட் நாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ வர ஜே சீரிஸ் என்ஜினில், ராயல் என்ஃபீல்டு வர ஜே சீரிஸ் என்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா வேல்வ் நாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக டேப்பட்ன்ற கான்செப்ட் இப்போ கிடையாது, வேல்வ்னு சொல்கிறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ஜினோட ஹெட்டில் இருக்க ஒரு டேப்பட் அது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு டூல்னு வச்சுக்கோங்க, ஒரு பார்ட்னு வச்சுக்கோங்களேன். அந்த பார்ட்டை வந்து நம்ம பீரியாடிக்லி அட்ஜஸ்ட் பண்ணணுங்க. இது நம்ம ராயல் என்ஃபீல்டு மேனுவல் புக்லேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எப்பப்பெல்லாம் என்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் அந்த டேப்பட் வந்து அதாச்சும் வேல்வ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மில்லிமீட்டர் சைஸில் வச்சுட்டு அதுக்காக ஸ்பெஷல் டூல்ஸ்லாம் வச்சு ஒன்லி எக்ஸ்பர்ட்ஸ், ஒன்லி மெக்கானிக் மட்டும் தான் அதை பண்ணுவாங்க. நம்ம யாராலும் மேனுவலாக பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூ வந்துச்சுன்னா நீங்கள் ராயல் என்ஃபீல்டு எப்பப்பெல்லாம் போய் என்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அப்போ இந்த இஷ்யூவை சொல்லி அந்த டேப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதை நினச்சி நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும், இது எந்த ஸ்டேஜில் வந்து இஷ்யூவாக ஆகும் அப்படின்றத பற்றிலாம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வந்து இந்த ரிலேட்டட் வீடியோஸில் கொடுக்குறேன். அதை போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.